ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வண்டி ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விட போகிறோம். இல்லை, சர்வீஸ் புக்கு நான் வாங்கவே கிடையாது வண்டி டெலிவரி எடுக்கும்போது. பார்த்தீங்களா, ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. போலீஸ்காரன் ஜாலியாக சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதே பசங்க வந்தாக்கா யாரும் யாழை பிடிச்சி ஃபைன் போட்டுருவாங்க. ஒரு வழியாக சர்வீஸ் விட்டாச்சு. சர்வீஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன எல்லா பக்கமும் டிராஃபிக்காக இருக்கு. போலீஸ் பிடிக்கிறாங்களோ நினைச்சோம்லே. போலீஸ் தான் வலை வீசி பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன அது இது? அவர் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. பேசாம சர்வீஸே விடாம இருந்திருக்கலாமோன்னு தோணுது சர்வீஸ் விட்டதுக்கு அப்புறமா. எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, இல்லை உங்களுக்கும் அப்படிதானா? ஏய்,